Hi guys, welcome to our channel. So, we are going to talk about Yamaha R15 version 4. So, we are going to talk about a promotion for the first time. So, we will talk about an interesting video. So, let's video to the Hi guys, we have a promotion for you. We are doing Dhanalakshmi Construction. We are doing our friend. Construction, interior, renovation work. What work we are doing. If you support us, if you have any construction work, contact us. We have a number in the description. If you want to contact us, the best price construction, renovation, interior works. All of us are doing this. Let's go to this video. Guys, nice. Oh, you have seen my new bike? Very beautiful bike, and just buy this bike, it's a monster special edition. You just see, so what a performance, you know. That's now I buy this bike and go to Ladakh with this bike. Okay, shall we move? அட போடா கார்த்தி கண்டென்ட் இல்லாம திஞ்சினுக்குறோம் சப்ஸ்கிரிப்ஷனும் வர மாட்டேது இன்னா தான் பண்றதுன்னு நானும் யோசிட்டே இருக்கிறேன் ஒண்ணும் சிக்க மாட்டேது and then one thing this bike is a special edition is only for me okay ஆஹா இது என்னடா ஒரு மார்க்கமா இருக்குறான் டேய் மச்சான் அது என்ன வண்டி தெரியுமாடா நாம தேடிட்டு இருந்தோமே R15 V4 ஸ்பெஷல் மான்ஸ்டர் எடிஷன் பைக் அது வேற மாதிரி பைக் கரெக்ட் தான்டா கார்த்தி ஆனா ஆளு பாக்க ஒரு மாதிரியா இருக்கான் கிரின்ஜா வர பண்றான் லடா எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்கான் நீ பேசி சமாளிக்க முடியாத ஆள் இருப்பாங்களா யாராவது ஓ ஓ பேசி சரி நான் போறேன் அடுத்து நீ வா அண்ணா கண்டிப்பா வா போய் பாப்போம் என்ன நடக்குது மான்ஸ்டர் எடிஷன் தி பவர்ஃபுல் பேக் தி ட்ரெயின் Guys, shall we move? Sir. Super sir. Nalla irukku sir bike. Man, sir. Kai kudunga sir. Yeah, sure. Sir, nice. You are looking so awesome, sir. Yeah, yes, good, man. Can I help you, sir? Take photo. No. Come. Please give your phone, sir. Why my phone? I take your phone, sir, with your solo picture. Okay, you take that picture. Thank you. It's my new bike, Monster Special, you know. Wow, super sir. R15 version 4 bike. Wow, great sir. Sir, actually, I have a model concept, sir. You are looking okay. So handsome and so wonderful person, sir. Yeah, I know Tamil. Enough time. Yeah, let go. Just no, sir. Actually, sir, you know Tamil. Yeah, I know. Understand a little bit. Oh, okay, sir. Actually, we conducting model show, sir. Yeah, okay. With ungalaoda pudicha time, sir. Participate One lakh. Yeah. Okay. This amount, if we will prove to go to Ladakh. Okay. Go so Ladakh. Yeah. So sure. Great, sir. Sir. Thank you. Sir, you do one thing, sir. What? Sir, actually, yeah. You explain this bike, full version, in Tamil. No, not comfortable with Tamil. I know only an English. Sir. So. We are actually. Okay. Full audience in Tamil, sir. Oh, sure. So I do one thing, sir. Yeah. What? I have my friend. Okay. Yeah. Okay. He, That person explain this full explanation, full okay. bike explanation. Okay. Accept it. Yeah. Okay. Okay. And after I merging your photo and cash basis yours. That's an important one thing. Okay. So okay. Thank you, sir. Thank you. When will be the program? I will call you, sir. That person. I will call you. Giri, pesi ya. Allah pesi ja. Da, namma sir. Sir. Yeah. Welcome, man. Sir, name is Pu. What, sir? Pu Pal. Okay, yeah. Bhupal. No, Bhupal. Okay, sir. Okay. Don't merge the name. Okay, don't split it. Okay. Sir, actually, you explain this bike. நீ இப்போதைக்கு இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்க. அது கரெக்ட் தான்ல. நீ எக்ஸ்பிளைன் பண்ற அந்த பைக்கை பத்தி. ஓகே. சரியா? நம்ம சாரோட பைக் தான். நல்ல பைக் எக்ஸ்பிளைன் பண்ணு. கண்டிப்பா நம்ம சார் வந்து மாடல் ஷோ கனெக்ட் பண்ண போறாரு. பாஸ்ட்லி பண்ண போறாரு. ஒரு மாடலா? ஆமா, இஸ் லுக்கிங். எஸ் மேன், ஐ அம் மாடல். சோ யூ நோ. ஓகே. மாடல் பாஸ்ட்லி பண்ண போறாரு. சாருக்கு வந்து எப்படியும் 1 லட்சம் பிரைஸ் அமௌண்ட்லாம் கிடைக்கும். சார் வந்து லடாக் தான் போறாரு. நம்ம டெஃபினட்டா வந்து லடாக் கூட்டி போவீங்க சார். யா ஷூர் மேன். ஓகே சார். யூ ஃபீ டன் திஸ் ப்ராஜெக்ட் இஸ் சோ பியூட்டிஃபுல் இட் மீன்ஸ் ஐ பை திஸ் டூ பைக் யூ ஆல்சோ அண்ட் யூ ஆல்சோ. 1 லட்சம் சார். ஷூர். Yeah. 1 lakh price ku rendu bike vaangi tharara enna correct ah nalla thayachik irukan right thank you sir yeah thank you man. Finally we got an R15 V4M edition monster edition eppadiyo pesi avanta and bike vaangitan vaanga indha bike pathi full review va detail ah paakalam first nama attraction pathina idoda front da front la pathina idu vande R7 global market erukne vande launch aichu R7 oda front element appadiye kondu vandrar oru baby R7 kuda nama solalam அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில்
ஃபஸ்ட்டு எல்இடி லைட்டு வந்து பை ஃபங்க்ஷன் லைட்டு தான், இந்த எம்டியில் இந்த எஃப்எஃப்எஸ்எட்எக்ஸில் அதே லைட்டு தான். ஒரு லைட்டை வாங்கிட்டு எல்லாத்துக்கும் போடுறாங்க, அதை வேணால் அதை விட்டுருலாம் நம்ம. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு எல்இடி டிஆர்எல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, சூப்பராகவே இருக்குது டிஆர்எல்ஸ். ஏற்கனவே R15 V3 லைட் கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாக இருந்தது, ஃப்ரண்ட்டில் வந்து த்ரூ வந்து ரொம்ப லெஸ்ஸாக தான் இருந்தாங்க. ஆனால் இந்த இதில் வந்து பை ஃபங்க்ஷன் எல்இடி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக த்ரூ வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இதோட ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் யூஎஸ்டி சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் வந்து குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் V3 வந்து யூஎஸ்டி சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்ம இந்தியனில் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் அதை வந்து கொடுக்கல, இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து இது ஏற்கனவே நம்ம பசங்களாம் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கோல்டன் கலர் ஸ்ட்ராப்ஸ்லாம் போட்டு நம்ம டெலஸ்கோபி ஃபோர் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அது ஸ்டாக்லேயே ஒரு ஸ்டாண்டர்டாகவே யூஎஸ்டி ஃபோக் வந்தது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃபேரிங்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து CDA கோஎஃபிஷியன்ஸ் ஆஃப் ஏரோடைனாமிக்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ ரெடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 0.307 2.93 வரைக்கும் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இன்னும் சூப்பராகவே ஏரோடைனாமிக்ஸில் வந்து இந்த பைக் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி வந்து இது ஸ்டாண்டர்ட்லேயே வந்து டுவல் சேனல் ஏபிஎஸோட வருது, அது ரொம்ப சூப்பரான விஷயம், ஏன்னா பிரேக்கிங்ஸ் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த வந்து டிஸ்க்கு வந்து 282mm ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, டியூல் பிஸ்டன். அதே வந்து ரியரில் வந்து 240mm சிங்கிள் பிஸ்டனு, அந்த கேலிபர்ஸ்லாம் வந்து சூப்பராக கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப சூப்பராக அமேசிங்காக இருக்குது. லுக்ஸ் வைஸ் வந்து இப்போ நம்ம ரோட்டில் போச்சுன்னா அந்த பைக்ஸை வந்து கண்டிப்பாக அது வந்து ஐ கான்டாக்டில் வந்து எல்லோரும் கண்டிப்பாக பார்ப்பாங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். டேங்க் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 liters கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நல்ல ஒரு மைலேஜ் வந்து ஒரு 42-45 kmph கிடைக்கணும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்ஜின் ஸ்பெக்ஸை பொறுத்த வரைக்கும் 155cc லிக்விட் கூல் இன்ஜின் வித் 6-speed கியர் பாக்ஸு, சிங்கிள் சிலிண்டர் வித் 4 valves கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு பவரை ப்ரொடியூஸ் பண்ணணும் எதிர்பார்க்கலாம். பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18.1 bhp அட் 10,000 rpm, டார்க்கை பொறுத்த வரைக்கும் 14.2 nm அட் 7,500 rpm ப்ரொடியூஸ் பண்ணுது, நல்லாவே இருக்குது. இதோட ஸ்விங்காம் வந்து சூப்பராகவே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்விங்காமை பொறுத்த வரைக்கும் நல்லா சிவில் கலரில் கொடுத்துருக்காங்க, அது நல்லா நம்ம சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே இது ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் அதை சேஞ்ச் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம், இந்த வாட்டி வந்து ஸ்டாக்லேயே கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சேம் R15 V3 கொடுத்துருந்தான், நல்ல எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேரிங் தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் R15 V3 வருது, நல்லா சில்வர் கலரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி சேம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான், 170mm கொடுத்துருக்காங்க. சீட் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 815mm, இந்த நல்லா சீட் ஃபினிஷ் வந்து நல்லா கார்பன் ஃபைபரில் நல்லா சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த சீட்டை ஓப்பன் பண்ணோன்னா R15 V4 பொறுத்த வரைக்கும் இந்த பில்லியன் சீட்டை தான் ஓப்பன் பண்ணணும். இந்த பில்லியன் சீட்டை ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே ஒரு பார்கோடு இருக்குது, இந்த பார்கோட்டை நம்ம ஸ்கேன் பண்ணோன்னா Y Connect ஆப்போட அது கனெக்ட் ஆகிடும். இது நீங்கள் வந்து SMS கால் அலர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட இன்ஸ்ட்ருமெண்ட் கன்ட்ரோல்லே அது வந்து அவைலபிளாக இருக்கும். டயர்ஸ் வந்து சேம் நம்ம R15 V3 பார்த்தது தான், ஃப்ரண்டில் வந்து 100x80 செக்ஷன் 70 inches டயர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, அதே ரியரில் வந்து 140x70 70 inches டயர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரெண்டுமே டியூப்லெஸ் டயர்ஸ் தான். R15 V4 ஸ்டாண்டர்டாகவே வந்து குயிக் ஷிஃப்டர் அவைலபிளாக இருக்குது. குயிக் ஷிஃப்டர் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா இப்போ சப்போஸ் நம்ம வந்து பர்டிகுலர் RPM போகிறப்ப நம்ம கிளச்சை வந்து பிடிச்சி கீர் போகணுன்னு அவசியம் இல்லை, டேரெக்டாக நம்ம குயிக் ஷிஃப்டரை வந்து யூஸ் பண்ணி அப்ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம், எந்த இஷ்யூஸும் இருக்காது. ரியரை பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து LED ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி இண்டிகேட்டர் லைட்ஸ் இருக்குது, அசார் லைட்ஸும் நம்மளுக்கு இதிலேயே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, எந்த இஷ்யூஸும் இல்லை. இதில் வந்து டாப் அண்ட் கேப்ஸ் கொடுத்துருக்காங்க, R15 M பேட்ச்லேயே கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மகிட்ட இருக்கிறது வந்து மான்ஸ்டர் எடிஷனால் யமஹா ஃபேக்ட்ரி ரேசிங்னு வந்து ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க நல்லாவே இருக்குது. அதே மாதிரி அவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் கன்ட்ரோலை பற்றி பார்க்கலாம், இப்போ ஆன் பண்ணோன்னே R15 5 வருது, நல்லா சூப்பராகவே இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்ல பொறுத்த வரைக்கும் கியர் இண்டிகேஷன், அதே மாதிரி வந்து இதில் ரெண்டு போர்டு இருக்குது, ஸ்ட்ரீட் இருக்குது, ட்ராக் இருக்குது. அதே மாதிரி தேவையான அளவுக்கு நியூட்டன் கண்ட்ரோலு, ஏபிஎஸ் ஆன் ஆஃப் அது எல்லாமே இருக்குது, நல்லாவே கொடுத்துருக்காங்க. கீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே நம்ம R15 V3 விட R15 V4 மேனுஃபேக்சர் வந்து சூப்பராகவே இருக்குது. இதிலே வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் கீல் சுவிட்சும் இதிலே கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது வந்து அசர் லைட்டு, இதில் வந்து ட்ரிப் இன்ஃபோ இதிலே வந்து நம்ம வந்து ஸ்ட்ரீட்டோ மாற்றிக்கலாம், ட்ராக்கோ மாற்றிக்கலாம். லாங் ட்ரிப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் ஸ்ட்ரீட்டுக்கு மாறும், அதே மாதிரி இன்னொரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ட்ரிப்பு ட்ராக்குக்கு மாறும். இப்போ இன்கேஸ் நீங்கள் ட்ராக்கில் ஓட்டுறீங்கன்னா லேப் கணக்கை வந்து நம்ம இதிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா வந்து லோ பீம் ஹை பீம் டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் ஆன் சிம்பிளாகவே இருக்குது. இதோட சுவிட்சோட குவாலிட்டி வந்து
R15 V3 விட R15 V4 சூப்பராகவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி டேங்கோட குவாலிட்டியும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. R15 V3 வந்து டேங்கோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்குன்னு நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த R15 V4 இந்த பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி சைடில் ஃபேரிங்ஸை மொத்த வரைக்கும் மொத்த பிளாஸ்டிக்கே வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க குவாலிட்டியை. யமஹா வந்து இந்த இம்ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப ஒரு பிக் அப்ரிசியேஷனே நம்ம கொடுக்கணும். சீட் ஹைட்டை பொறுத்திருக்கோம் 815 mm. நான் வந்து 6 feet டால் இருக்கேன். நான் வந்து சீட்டிங் பஸ்ஸில் உட்காந்து பார்க்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இஷ்யூ எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி வந்து அந்த R15 V3 விட R15 V4 வந்து ஃப்ரண்டில் இந்த சஸ்பென்ஷனில் லைட்டாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த R15 V3 வந்து லடாக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறப்ப லைட்டாக அவங்களுக்கு வந்து பெயின் இருக்குன்னு சொல்லும்போது இதை வந்து யமஹா வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கா சொல்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நல்லா இருக்கான்னு. அதே மாதிரி இந்த சைட் ஸ்டாண்ட் அலாட்மெண்ட் இருக்குது. நீங்கள் சப்போஸ் இன்கேஸ் சைட் ஸ்டாண்டை போட்டு நீங்கள் எதனா இன்ஜின் ஆன் ஆகாது. சிரோக கேஸ், இப்போ அந்த வண்டியோட பவரை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எவ்வளோ ஸ்ட்ரெச்சு போகுது, அதே மாதிரி குயிக் ஷிஃப்டர்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, நல்லா ஷிஃப்ட் பண்ணுதா, எந்த ஆர்பிஎம்ல ஷிஃப்ட் ஆகுது, எல்லாமே நம்ம டெஸ்ட் ரைடில் பார்க்கலாம். வாங்க டெஸ்ட் ரைடில் போகலாம். காய்ஸ் சூப்பராக இருக்குது. காய்ஸ் கியர் ஷிஃப்டிங்லாம் வந்து பட்டர் ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லை. நல்லா ஸ்மூத்தாக பண்ணிவிட்டு செம்மையாக போகலாம். நாங்கள் இங்கே ஸ்ட்ரெச் பண்ண முடிஞ்சால் நம்ம பார்ப்போம். குயிக் ஷிஃப்டரை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இங்கே நம்ம லுக்கிங் ரோடு கிடைக்கல இன்னும். அதான் தேட் காய்ஸிங். நாங்கள் லோக மயிலாப்பூரில் இருக்கிறோம். இங்கே ஸ்ட்ரெச் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்ட்ரெச்சே பண்ண முடியல, வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. அப்கமிங் வீடியோஸ் வந்து நாங்கள் சீக்கிரமாக வந்து இந்த பைக்கை வந்து அவுட்டர் ரிங் ரோடு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்ட்ரெச் பண்ணி அதோட வீடியோவாக உங்களுக்கு கன்ஃபார்மாக வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சமீத் ஆட்டோஸில் வந்து 5 வேரியன்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. மெட்டாலிக் ரெட்டு, ரேசிங் ப்ளூ, டார்க் நைட் எடிஷன், மெட்டாலிக் கிரே, அப்புறம் R15 M வந்து மான்ஸ் எடிஷன் இருக்குது. இதான் வந்து ஐ வேரியன்ட் எடிஷன். நம்மகிட்டே இருக்கிற வேரியன்ட் வந்து R15 V4 மெட்டாலிக் ரெட் வேரியன்ட் தான் இருக்குது. இதோட ஆன் ரோட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 1,99,000 வரைக்கும் இருக்குது. இதில் R15 V4 R15 M என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குயிக் ஷிஃப்டர் வந்து வராது. இப்போ வந்து உங்களுக்கு குயிக் ஷிஃப்டர் வேணும்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து 5,825 வந்து பே பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் குயிக் ஷிஃப்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். செகண்ட் வேரியண்ட்டை வந்து ரேசிங் ப்ளூ. இதில் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து குயிக் ஷிஃப்டர் எல்லாமே வந்துடும். அதே வந்து இதோட ப்ரைஸை வந்து ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 2,05,000 ஆன் ரோட் ப்ரைஸ். இது வந்து டார்க் நைட் எடிஷனு. இதோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 2 lakhs வருது. இதுலேயும் வந்து நீங்கள் ஸ்டாண்டர்டாக வந்து குயிக் ஷிஃப்டர் வராது. அடிஷனலாக நீங்கள் வந்து பே பண்ணி குயிக் ஷிஃப்டர் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் R15 V4 M இது வந்து மெட்டாலிக் கிரே. இதில் வந்து குயிக் ஷிஃப்டர் வந்து ஸ்டாண்டர்டாகவே நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதோட ரேட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2,10,000 வந்து 2,10,000 வரைக்கும் இதோட ரேட் வரும். சேம் இதுவும் R15 M தான். இதில் என்னென்னா ஸ்பெஷல் மான்ஸ்டர் எடிஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்பெஷல் எடிஷன்னால நல்லா சூப்பராகவே நல்லா கலர் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இதோட ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2,12,000 வரைக்கும் இது வரும் ஆன் ரோட் ப்ரைஸ். நம்ம சமீத் ஆட்டோஸில் வந்து யமஹா பைக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா பைக்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸ்கூட்டினாலும் சரி, FZX-னாலும் சரி, V4, R15 V3, அதே மாதிரி MT-15 எல்லா பைக்ஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் சமீத் ஆட்டோஸ் வந்து விசிட் பண்ணிங்கன்னா மிஸ்டர் ரிலேகுமார் வந்து சேல்ஸ் பர்சன் இருக்கார். அவர் உங்களை வந்து கண்டிப்பாக கைட் பண்ணி உங்களுக்கு சீக்கிரமாக வந்து பைக்கை டெலிவரி பண்ண அவர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இருக்குது. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இஎம்ஐ வந்து சீக்கிரமாக அவர் ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு வந்து பைக்கை வந்து எவ்வளோ சீக்கிரமாக டெலிவரி பண்ண முடியுமோ ஸ்பாட் டெலிவரி கூட பண்ணுவார். அவர் புதுசாக லான்ச் ஆன R15 M V4 இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து நம்ம சமுக்தி ஆட்டோஸில் வந்து இப்போ நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக ஸ்பாட் டெலிவரியும் சரி, உங்களுக்கு ஒரு 1-2 days கூட உங்களுக்கு உடனே டெலிவரி பண்ணுவார். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சமுக்தி ஆட்டோஸ் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த யமஹா பைக்ஸு ஸ்கூட்டினாலும் சரி, ரேஸ் பைக்ஸு, யமஹா MT-5 MT-15 R15 V4 எல்லா பைக்ஸும் வந்து உங்களுக்கு உடனே ஸ்பாட் டெலிவரி ப்ளஸ் சர்வீசிங் வந்து நம்ம சமுக்தி ஆட்டோஸில் கீழே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது லேட்டஸ்டாக லான்ச் ஆன FZX, இதுவும் அவைலபிளாக இருக்க எந்த பிரச்சனையும் இல்லை, சீக்கிரமாக டெலிவரி கொடுத்துருவாரு. இது வந்து MT-15, இது வந்து எல்லாமே வந்து R15 V3. இப்போ வந்து V4 லான்ச் ஆகிடுச்சு. இப்போ V3 உங்களுக்கு தேவைப்படனாலும் நீ கன்ஃபார்மாக வந்து நீங்கள் ஷோரூமை காண்டக்ட் பண்ணலாம். V3 உங்களுக்கு வந்து சீக்கிரமாக டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் சமீத் ஆட்டோஸ் வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி மிஸ்டர் இளையகுமார் நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு இல்லை உங்களுக்கு எந்த பைக்கை வந்து தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே அரேஞ்ச் பண்ணிவிடுவார். அந்த பைக் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எக்ஸ்பிளைன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா போதும். வந்துட்டு ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் உங்களோட கேஷ் மெத்தட் வந்து இஎம்ஐயாக சரி ஃபுல் அமௌண்ட்டாக சரி நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணி முடிச்சுன்னா நீங்கள் ஸ்பாட் டெலிவரி பண்ணலாம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த பைக் வேணாலும் சரி நீங்கள் அஹமித் ஆட்ரஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். மிஸ்டர் இளையகுமார் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நீங்கள் பைக் எடுக்கிற வரைக்கும் அவர் கூடவே இருந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி தருவார். அவர் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி பைக்கை வந்து பை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ரைட் பண்ணுங்கள். எப்படி கார்த்தி வீடியோ எடுத்து முடிச்சோம் பார்த்தல, எப்படியோ பண்ணி முடிச்சிட்டோம், முடிச்சுட்டோம், முடிச்சு விட்டோம், அப்படியே முடிச்சு விட்டோம், அவனையும் முடிச்சு விட்டோம். ரைட், ஓகேடா, வாடா வாடா வாடா. டேய் பிலிப்ஸ் வரானாடே. ஹே ப்ரோ, வாட்ஸ் அப், ஹவ் ஆர் யூ? யா, திஸ் டைம் ஃபைன். ஹே கை, யூ ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் தி வாட்எவர் ஆல். யா யா, ஃபினிஷ் ஸ்டோரி. சோ சோ, ஓகே ஓகே. வென் தி ப்ரோகிராம் மே பீ ஹேப்பன்? ப்ரோகிராம் இஸ் நெக்ஸ்ட் வீக். நெக்ஸ்ட் வீக் டு நெக்ஸ்ட் வீக் தென் டு நெக்ஸ்ட் வீக் 15. ஓகே, வேர்ஸ் மை your bike in sale shop? Sale shop? No, yeah. no, not a sale shop. Oh. Sale shop, I am opposite organizer house. That is sale house. So okay man, when that guy will give my bike? Never. No, it's a not anywhere. He go to sale shop. Okay. Sorry, sale shop. Sale shop? No, ayyo nana solradhu edha pesi samayira. You go that side. That side. Okay. Opposite one Amarka set in Kulla and Rama is there. Okay. You get the bike. Okay? You go and put Nama and go there. He will give bike. And also he will give 1 lakh rupees to you. 1 lakh rupees? 1 lakh. That's I use that 1 lakh rupees to Ladakh. Ladakh. I will come to Ladakh. Okay, guys. Okay. If you buy any car. No, that's not right. Just only bike. Only bike. Yeah. If you buy car, call me. Yeah, okay, sure. Okay. Bye. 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 Bye.